ओम नमः मूर्धनि श्रीं नमः नाटे ह्रीं नमः भ्रुवटे ह्रीं नमः हस्ते ओम नमः भुवगे गम नमः धने नागाक्षसूत्रशीलाभ्यं बुद्ध्वानं वन्दतिकरैः आरविन्दन केयूरैः मुद्रिकाभ्यङ्गतं संचिन्तमूर्तोपरे भक्तिमागुम्बरम् शान्तिः अस्तु पुष्टिः अस्तु पुष्टिः अस्तु ऋद्धिः अस्तु अभिक्तमस्तु आयुष्यमस्तु आरोग्यमस्तु धनधान्यसमृद्धिः अस्तु शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं भुजङ्गं प्रसन्नवदनं ध्यायेति सर्वविघ्नोपशान्तये नमो भक्त समस्त भूतोक्षरद्वारा श्री परमेश्वरात्मजा परमेश्वर पुरुषोत्तम எல்லாம் வல்ல விநாயகர் பெருமாளுடைய அனுகிரகத்தாலும் எங்களுடைய உடலுடைய பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதத்தாலும் எங்களுடைய வேங்குடியம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் மகாகணபதி ஹோமம் லட்சுமி ஹயக்ரீவ ஹோமம் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஹோம பூஜையினாக எங்களுடைய குடும்பத்தில் அனைவருக்கும் கல்வி செல்வம் கிடைக்க வேண்டி நாங்கள் அனைவரும் இன்றைய தினம் வேங்குடியம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த லட்சுமி ஹயக்ரீவ ஹோமத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். சௌபாக்கிய மகாகணபத்யாக நிர்மா சௌபாக்கிய மகாகணபதி மூர்த்தமா சௌபாக்கிய மகாகணாதிபதவே நமோ நமः. வைஷ்ணவே லட்சுமி ஸ்தபத்யோ மனோராத்ரே பார்ஸ்வே நட்சத்திர ரூபம் அஸ்தி நோவாக்தம் உக்ரம் மனிஷான அமும் மனிஷான சர்வம் மனிஷான ஓம் நமோ பகவதே